உங்களை விட்டு விலகுபவர்களை விட்டுவிடுங்கள். ஓடிக்கொண்டிருக்கும் நதியை தடுத்தால் அது இன்னொரு பாதையை தேடும். மற்றவர்களை பற்றி குறை சொல்பவர்களை நம்பாதீர்கள். ஏனென்றால் உங்களை பற்றியும் அவர்கள் மற்றவர்களிடம் அதையே சொல்லுவார்கள். ஒருபோதும் கோபத்தில் வார்த்தைகளை கொட்டாதீர்கள். மன்னிப்பு கேட்டு நீங்கள் திரும்ப சேர்ந்தாலும் அந்த காயம் வலிக்கும். நெருக்கமான உறவு விலகிவிட்டால் உங்கள் இதயம் உடைந்து விட்டது, வாழ்க்கை முடிந்து விட்டது என்று முடிவெடுக்காதீர்கள். இனித்தான் உங்கள் மூளை இயங்க ஆரம்பிக்கும். உங்களை பிடித்தவர்களுக்கு உங்களை பிடிக்கவில்லை என்றால் ஒரே ஒரு காரணம்தான் இருக்கிறது. அவர்களுக்கு வேறொருவரை பிடித்து விட்டது. உறவு பிரிந்துவிடும் என்று உண்மைகளை மறைத்து பொய்யான சந்தோஷத்தை பெறுவதை விட உண்மையை பேசி பிரிந்தாலாவது 2 பேரும் நிம்மதியாக வாழலாம். கோபத்தில் பேசாமல் இருக்காமல் அதற்கான காரணத்தை முகத்துக்கு நேராக கேட்டுவிடுங்கள். ஒன்று பிரிவு நிரந்தரமாக இருக்கும், இல்லை என்றால் நீங்கள் கோபப்பட்டதற்கான நியாயமாவது கிடைக்கும். சிலரிடம் நெருங்கி பழகிய பிறகுதான் உணர்வீர்கள் இதுவரை அவர்களை விலகி இருந்தது எவ்வளவு நிம்மதியாக இருந்தது என்று. கோபம் என்பது உங்கள் கூட இருப்பதில்லை, உங்களோடு கூட இருப்பவர்களின் செயல்களால் தான் அது உங்கள் கூடவே இருக்கிறது. யாரின் வெளித்தோட்டங்களையும் வைத்து உள்நோக்கத்தை கணக்கு போடாதீர்கள். வாயை திறக்கும் வரை கிட்டத்தட்ட காகமும் குயிலும் ஒரே மாதிரித்தான் இருக்கிறது. நீங்கள் அழுது கொண்டிருப்பதற்கு காரணம் அளவுக்கு அதிகமான அன்பு வைத்ததல்ல, நீங்கள் சரியான ஆளினை இன்னும் தேர்வு செய்யவில்லை. மற்றவர்கள் பார்க்கும்போது உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் நன்றாக நடிக்க வேண்டும். ஆனால் நீங்கள் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றால் மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று நீங்கள் நினைக்காமல் இருந்தாலே போதும். அன்பு என்பது தூய்மையான உணர்வு என்று சொல்லுவார்கள். ஆனால் நம்பிக்கை துரோகத்தை அனுபவித்தவர்களுக்கு மட்டும்தான் தெரியும் அது எவ்வளவு கொடூரமான வழி என்று. ஒருவரை அளவைத்து காயப்படுத்திவிட்டு இன்னொருவரை சிரிக்க வைத்து சந்தோஷப்படுத்தும் மனிதர்கள் எப்போதும் எவரையும் நிரந்தரமாக நேசிக்க மாட்டார்கள். ஆனால் எப்போதும் நீங்கள் மாற்றத்தை எதிர்கொள்வதற்கு தயாராக இருங்கள். ஏனென்றால் புழுவின் ஒரு மாற்றம்தான் பட்டாம்பூச்சி.